தையல் தொழில் புரியும் அனைத்து நல்லுறவுகளுக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜுக்கி 8100B-7 ஒரிஜினல் மிஷின் செகண்ட்ஸ் மிஷின் நல்ல கண்டிஷன் தான் சொல்லணும்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ஸ்டாக் இருக்குதுங்க. 8100B-7 ஒரிஜினல் ஜுக்கிங்க, டூப்ளிகேட் ஜுக்கி கிடையாது. நம்ம ஒரிஜினல் டூப்ளிகேட் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மிஷினோட குவாலிட்டி, இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா புது டேபிள் செட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஃபர்பிஸ்ட் சர்வீஸ் பண்ணி மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 29,000 வித்துட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா 26,500க்கு ஃபைனல் ரேட் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கார்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் துணி தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நான் சின்னதாக ஒரு பொட்டிக் ஷாப் வைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான மிஷின் ஒரு கம்மி ரேட்டில் ஃபுல் ஆப்ஷன் மிஷின் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. மிஷின் வேணும் நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் மூலம் பார்சல் சர்வீஸ் மூலம் உங்களுக்கு டெலிவரி கொடுக்கப்படும். ஃபிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதனால் யாராவது தேவைப்பட்டால் இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.